அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வண்டி சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதோடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்ப்போம். பார்த்தீங்கன்னா ஜாண்டீர் 5310 4 வீல் டிரைவ் டிராக்டர் 2018 மாடலுங்க. சிங்கிள் ஓனர் வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் உங்களுக்கு ஃபேக்ட்ரி ஃபிட்டட் பம்பர் டாப் அவைலபிளாக இருக்குதுங்க. வண்டி ரன் ஆகிருக்கூடிய ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா 3000 மணி நேரம் அந்த ரேஞ்சில் சொல்லியிருக்காங்க. நேரடி விவசாயிங்க. அவருடைய கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த வண்டி கேட்கும் விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8,25,000 சொல்லியிருக்காங்க. விலை நிர்ணயம் இல்லைங்க, நேரில் பார்த்து பேசும்போது அனுசரித்து கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கும் இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகில். தேவைப்படுறவங்க மட்டும் கால் பண்ணி பேசுங்க. நேரடி விவசாயி. அவர் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.